பாடல்களை பாடி ஆண்டோடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நம்மை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மதில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் நம்மதில் உலாவிக் கொண்டிருக்கிறார். என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. இந்த பாடலை கூட தெரிந்த பாடல் உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடும்படியாக உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. ஆராதனை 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 ஆராதனை. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. கரங்களை தட்டி பாடும். என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. பார்வோன் வந்தால் என்ன, பெரும் படையோடு வந்தால் என்ன, பார்வோன் வந்தால் என்ன, பெரும் படையோடு வந்தால் என்ன, ஜெபித்திடுவேன், ஜெயமெடுப்பேன், செங்கடல் பிளந்திடுவேன். ஜெபித்திடுவேன், ஜெயமெடுப்பேன், செங்கடல் பிளந்திடுவேன். ஆராதனை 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 ஆராதனை. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷம் வரணும், ஆண்டவருக்கு என்ன வரணும்? சந்தோஷம் வரணும். எங்கேயோ பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. ஆமா, நல்லா உற்சாகமா நல்ல கரங்களை தட்டி எல்லா சூழ்நிலையிலும் மறந்து ஆண்டவர் என்ன பண்ணுங்க, பாடி ஆண்டவரை ஆராதிங்க. நல்லா கவனிங்க, நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்ம ஆராதிக்கிறவர் சாதாரணமான தேவன் அல்ல. அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும். அல்லேலூயா. எனவே நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி எதையோ பறி கொடுத்துட்டு பாடாதீங்க. ஆமென். ஆண்டவரை உள்ளத்துல நினைச்சு ஆண்டவரை உயர்த்தி அவரை மேன்மைப்படுத்தி அவரை கனப்படுத்தி அவரை புகழ்ந்து நீங்க பாடுகிற பொழுதுதான் உங்க வாழ்க்கையிலே எண்ணிக்கை கடங்காத நன்மைகளை ஆண்டவர் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். பாடுவோமா? பாலைவனம் வந்தால் என்ன, என்னை படைத்தவர் என்னோடுண்டு. பாலைவனம் வந்தால் என்ன, என்னை படைத்தவர் என்னோடுண்டு. பாடிடுவேன், பாதை காட்டிடுவார், பயணத்தை தொடர்ந்திடுவேன். பாடிடுவேன், பாதை காட்டிடுவார், பயணத்தை தொடர்ந்திடுவேன். ஆராதனை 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 ஆராதனை. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. என்னை சுற்றிலும் இயேசு உண்டு, என் முன்னே செல்கின்றாரே. மகிமையின் தேவன் நீரே, மன்னாவை தருகின்றீரே. மகிமையின் தேவன் நீரே, மன்னாவை தருகின்றீரே. மரமான எபினேசரே, மனமகிழ்ச்சி நீர்தானையா. மரமான எபினேசரே, மனமகிழ்ச்சி நீர்தானையா. ஆராதனை
தந்தவரே, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவே, வாக்கு தத்தம் தந்தவரே, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவே, உம்மையை நான் நம்பியுள்ளேன், உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும், உம்மையை நான் நம்பியுள்ளேன், உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆராதனை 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 ஆராதனை. பாலைவனம் வந்தால் என்ன, என்னை படைத்தவர் என்னோடுண்டு. பாலைவனம் வந்தால் என்ன, என்னை படைத்தவர் என்னோடுண்டு. பாடிடுவேன், பாதை காட்டிடுவார், பயணத்தை தொடர்ந்திடுவேன். பாடிடுவேன், பாதை காட்டிடுவார், பயணத்தை தொடர்ந்திடுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. பார்வோன் வந்தால் என்ன, பெரும் படையோடு வந்தால் என்ன, பாடிடுவேன், பாதை காட்டுவான். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, பார்வோன் வந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில பாலைவனங்கள் வந்தாலும்